ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து சின்ன ஃப்ரிட்ஜு. அது எப்படி அழகாக சின்ன ஃப்ரிட்ஜில் கூட நல்லா எல்லாமே வைக்க முடியும். நல்லா வச்சா அதில் நிறையா சாமான் வைக்க முடியும். நான் எப்படி ஃப்ரிட்ஜில் சாமான் வைக்கிறேன் வாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் காமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம். இதுதான் நம்ம ஃப்ரிட்ஜு. சின்னதாக இருக்கு. அதில் நிறையா சாமான் வைக்க முடியும். நான் நிறையா சாமான் அதில் வைப்பேன். எப்படி வைக்கிறேன் வாங்க பார்க்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜ் திறந்து பார்க்கலாம் என்ன இருக்கு. இது சின்னதுங்க ஃப்ரிட்ஜு. அதில் நான் நிறையா சாமான் வைப்பேன். வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃப்ரிட்ஜு. 10 லிட்டர் ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணலாமா? என்னங்க ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே இல்லை. ஃப்ரிட்ஜ் காலியாக இருக்கு, ஒன்றுமே இல்லை. நான் எப்படி வைக்கிறா நிறையா சாமான் எப்படி உள்ளே வைக்கிறேன் அதை காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். நான் எப்படி வைக்கிறேன் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம். என்ன இருக்க ஃப்ரிட்ஜில் பார்க்கலாமா? இந்த டோர் சைடில் நான் வச்சுருக்கேன். இங்கே முட்டை, இங்கே ஒன்று காஃபி தூள் இருக்கே. இங்கே முட்டை செக்ஷனில் முட்டை தான் வச்சுருக்கேன். அதில் கூட நிறைய கேப் இருக்கு. இங்கே ஏதாவது வைக்கல. அப்புறம் ஒரு சின்ன இதில் இது டப்பா 2 வச்சுருக்கேன். அதை போடி வச்சுருக்கேன். லெமன் இப்படி கட் பண்ணி வைங்க. ஃப்ரிட்ஜில் பேட் ஸ்மெல் வரும்னா அது வராது. நான் அதுக்கு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே கஸ்தூரி மெத்தி, மசாலா பவுடர், கார்ன்ஃப்ளோர், சோம்பு எல்லாம் இங்கே இருக்கு. அப்புறமா இங்கே பியூட்டிக்காக இது கொஞ்சம் இருக்கு. கஸ்தூரி டர்மரிக் இருக்கு, ரோஸ் வாட்டர், நெல் பாலிஷ் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். இது இங்கே கூட இடம் இருக்கு, நிறையா வைக்கணும் இங்கே கூட. அப்புறமா இங்கே ஒன்றுமே எல்லாம் லெமன் தான் இருக்கு, தயிர் பக்கத்தில் இருக்கு. அப்புறமா இந்த கீழே செக்ஷனில் இங்கே எல்லாம் ட்ரை கிரேப்ஸ், பேர்க்கல்ல, அப்புறமா ஆட்டா அது வச்சுருக்கேன். அதில் அது கீழே இங்கே கிரெயின்ஸ் எல்லாமே கிரெயின்ஸ் தான் வச்சுருக்கேன். பட்டாணி, சுண்டல், தால், பருப்பு எல்லாமே இருக்குது. அப்புறமா ஃப்ரூட்லேயே ஆப்பிள் இருக்குது ஃப்ரூட் செக்ஷனில். அப்புறமா இங்கே கூட பருப்பு தான் இருக்குது. நிறையா கேப்பு கூட இருக்குது. நிறையா வைக்கலாம் இங்கே கூட. அவ்வளோதான் நான் வச்சுருக்கேன். டோர் செக்ஷன் முடிஞ்சிருச்சு பாருங்கள். டோரில் எப்படி இருக்குது பாருங்கள். கம்மியாக தான் இருக்கு, நிறையா கூட வைக்கலாம். நான் நிறையா தான் வச்சுருக்கேன். கம்மி தெரியுது. நிறைய அழகாக வச்சா நிறைய அங்கே வைக்க முடியும். அதுக்கு நிறையா தான் வைக்கணும். நான் நிறையா வச்சுருக்கேன். அதில் கம்மி தெரியுது பாருங்கள் எப்படி. அதுக்குள்ளே நிறையா போடலாம். அப்புறமா இதில் ஃப்ரீஜரில் ஒரு ஐஸ் கியூப் இருக்கு இங்கே. அதில் வேறு ஒன்றும் இல்லை. அப்புறமா கீழே தேங்காய் கொஞ்சம் எடுப்போம். இது வச்சுட்டு ரொம்ப கஷ்டங்க. ஒன்றும் விட மாட்டேன். நான் டெய்லி வ்ளாக் போடுவேன். நான் டெய்லி ரூட்டின் எப்படி செய்கிற குழந்தை வச்சுட்டு அதை போடுவேன். நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட் வ்ளாக் அதே வரும். இந்த ட்ரேயில் துருண தேங்காய் மட்டும் தான் இருக்கேன். டப்பாவில் வச்சுருக்கேன். இங்கே கூட வைக்கல, ஒன்றும் வைக்கல. அப்புறம் நெக்ஸ்ட் செக்ஷனில் இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறமா இங்கே ஒன்று பூண்டு தான் வச்சுருக்கேன்.
உரிச்சு பூண்டு இஞ்சி வச்சுருக்கேன், பேஸ்ட் அரைக்கணும், அதுக்கு வச்சுருக்கேன். அப்புறமா கீழே செக்ஷனில் பாருங்க, இங்கே பஜ்ஜி மாவு வச்சுருக்கேன். அப்புறமா இது தோல் பெரண்டாய் சட்னி. யாருக்கு பெரண்டாய் சட்னி தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். இது பெரண்டாய் சட்னி. அப்புறமா இதில் மிளகா வச்சுருக்கேன், பச்சை மிளகாய். கீழே செக்ஷன் இதான், இது கூட நிறைய கேப் இருக்கு பாருங்க. இதில் கூட நிறைய வைக்கலாம். இப்படி வச்சா நிறைய சாமான் இங்கே ஸ்டோரேஜ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் சின்ன ஃப்ரிட்ஜுன்னா நம்மளுக்கு சின்ன ஃப்ரிட்ஜ், ஐயோ எப்படி வைப்பேன், நிறைய சாமான் இருக்கு, எப்படி வைப்பேன் அப்படி நினைக்கிறாங்கன்னா இப்படி வைங்க, நல்லாயிருக்கும். நிறைய சாமான் இதுக்குள்ளே நிறைய சாமானும் வைக்கலாம். அப்புறமா கீழே செக்ஷனில் எல்லாம் காய்கறி இந்த மாதிரி இது பேப்பர் கவர் தான், இதில் நான் தான் வச்சிருவேன். அப்படி இது ஃபுல்லாக காய்கறி. அப்புறமா இங்கே கூட காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாமே. அப்புறமா இங்கே நம்ம வீட்டில் மாவு எப்போவுமே இருக்கும். இதோ மாவு இருக்கு, எப்போவுமே மாவு வச்சிருமே. இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் என்ன டெய்லியாக வாங்க முடியும், அதே சரி வாங்கிட்டு வச்சிடல. இப்போ தம்பி சாப்பிடுவார், பாப்பாவுக்கு ஊட்டணுமா, அதுக்கு இதாக வச்சுருக்கேன் மாவு. நெக்ஸ்ட் வெஜிடபிள் செக்ஷனில் இங்கே கூட வெஜிடபிள் வச்சுருக்கேன் பாருங்கள். பாப்பா வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. வெஜிடபிள் பாக்ஸில் பாருங்கள், இங்கே கூட வெஜிடபிள் வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே தக்காளி, பாப்பா நிற்கிறது எடுக்க முடியல, அந்த தக்காளி. அப்புறமா காய்கறி ஃப்ரூட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. பாப்பா எப்படி டார்ச்சர் கொடுக்குது பாருங்க. 2 பேரும் ரொம்ப சுட்டு. இதை எப்படி இதுங்க ஃப்ரிட்ஜு. கீழேங்க வெங்காயம் ட்ரே இருக்கேன். இங்கே வெங்காயம் இந்த ஃப்ரிட்ஜு கீழே ட்ரே இருக்கு, அதில் நான் வெங்காயம் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வைக்கலாம், வெங்காயம் வைக்கலாம், பச்சை மிளகாய் எல்லாமே இங்கே வைக்கலாம். இப்போ பாருங்க, இதை பார்த்தீங்களாங்க. இப்போ சின்ன ஃப்ரிட்ஜில் எவ்வளோ அழகாக நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரிட்ஜ் சின்னதே நிறையா சாமான் வாங்கிட்டோமே, ஒரு மாதத்துக்கு நாங்கள் வாங்கணும்னா சரி வெளியே வச்சா அதில் பண்டு வருது இது வருதுன்னா அதுக்கே ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம். நம்மளுக்கு சின்ன ஃப்ரிட்ஜ் இருக்குது, எப்படி ஸ்டோரேஜ் பண்ண முடியும், அதை யோசிக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வைங்க, ரொம்ப நாள் இருக்கும். இதே பாருங்கள், டோரில் கூட நிறையா சாமான் வைக்கலாம். இதுக்குள்ளே நிறையா சாமான் வைக்க முடியும். நான் நிறையா தான் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே கூட போடலாம், வைக்கல, இடம் இருக்கு பாருங்க, இடம் கூட இருக்கு, இதுக்குள்ளே கூட போடலாம். இது இங்கே கூட ஃப்ரீஜரில் நம்ம என்னதான் வைக்கிறோம், ஐஸ்கிரீம் ஒரு பாட்டு பண்ணோம், இல்லைன்னா ஐஸ் கியூப் தான் இருக்கும். இங்கே கூட நிறையா வைக்கலாம். எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள், நிறையா இடம் இருக்கேன், ஃபுல்லாக இடம் இருக்கேன். நினைக்கிறேன் உங்களுக்கு என் ஃப்ரிட்ஜ் டூர் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் எப்படி வ்ளாக் வரும் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொன்னால் நான் அப்படி போடுவேன். நெக்ஸ்ட் டைம் என்ன டெய்லி வ்ளாக் ருட்டீன் ஒன்று வரும். எனக்கு 2 பசங்க, ஒரு பெரிய பையன் பொண்ணு. பாப்பாக்க வச்சுட்டு நான் தனியாக இங்கே எப்படி கஷ்டப்பட்டு என்ன வ்ளாக் பண்ணுற, சமைக்கிற எல்லாம் வேலை செய்கிற உங்களுக்கு காட்டுவேன். அதுக்கு இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் அப்லோட் பண்ண போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போவோம். நம்மளுக்கு என் ஃப்ரிட்ஜ் டூர் காட்டினா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக், ஷேர், காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா நிறையா கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் இன்ட்ரெஸ்ட் வருங்க. ஆமாம், எனக்கு இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நான் வீடியோ எடுப்பேன். பாப்பா வச்சுட்டு பாருங்க, பாப்பா எப்படி கால் பிடிச்சிட்டு நிற்குது. பாப்பா வச்சுட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணால் ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். ஹெல்த்தியாக இருங்க, சேஃபாக இருங்க.